சென்னையில் நேற்று முன்தினம் பெய்த கனமழையால் ரெட் அலர்ட் விடப்பட்ட நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரி தனது முழு கொள்ளளவையும் எட்டியதால் இன்று மதியம் 1:30 மணியளவில் தண்ணீர் திறந்து விடப்பட்டது. வடபழனி, கே நகர், கோடம்பாக்கம், அமைந்தகரை, பூந்தமல்லி, போரூர், இண்டி, அடையாறு சாலைகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளது. இந்த மழை நீரினால் மெரினா கடற்கரையே கடும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மேலும் மழை 2 நாட்களுக்கு தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை என தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கிரேசி மீடியா செய்திகளுக்காக நான் வித்யா ராமலிங்கம். வீடியோ